உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய Whirlpool ரெஃப்ரிஜிரேட்டருடைய அன்பாக்சிங் வீடியோ தான். இது உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் தான். இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓப்பன் பண்ண உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பழைய ஃப்ரிட்ஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டேன். இது எங்கே வாங்கினேன், என்னோடய டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோக்கு லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை அசம்பிள் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இன்ஸ்டால் பண்ணியாச்சு. என்னோட சேர்ந்து நீங்களும் ரொம்ப ஆவலோடு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வாங்க இதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஓவரால் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி தாங்க இருக்குது. ட்ரிபிள் டோர் Whirlpool ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். மோஸ்ட்லி நான் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கரில் சேஃபல் பல்ப் வச்சுருக்காங்க. 5 ஸ்டார் ரேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் சேஃபல் பல்ப் எதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பல்ப் எரியக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு கரண்ட் வெரி லெஸ் எனர்ஜி எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இதுக்கு இந்த ட்ரிபிள் டோர் டிசைன் பண்ணதுக்கு இந்தியா இது உங்களுக்கு அவார்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்ததாக இந்த கம்ப்ரெசர் பார்த்திங்கன்னா 10 இயர் வாரண்ட்டி. நார்மலாக எல்லா ஃப்ரிட்ஜுக்கும் கொடுக்குற மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு 1 இயர் வாரண்ட்டி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுக்கு ஸ்டெபிளைசர் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இன்ஸ்டால் பண்ணுறவங்களே பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசர் எடுத்துகிட்டு வருவாங்க. அது வேணும்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஓவரால் அவ்வளோதான். அடுத்ததாக இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய ஃப்ரீசரை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் இது தான். ஃப்ரீசருக்குனே தனியான ஒரு இடம். இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நமக்கு ஐஸ்கிரீம் வச்சுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கான ஒரு தனியான ஒரு இடம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஃப்ரிட்ஜில். இந்த இடத்துல நம்ம ஐஸ்கிரீம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டா ஃபேமிலி பேக் அந்த மாதிரி வாங்கிட்டு வச்சுக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரத்தில் மெல்ட் ஆகாது. அடுத்ததாக இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐஸ் ட்ரே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் இது. இந்த ஐஸ் ட்ரே எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த ட்ரேவை நம்ம தனியாக எடுக்க முடியாது. இது அப்படியே ஃபிக்ஸ்டாகவே இருக்குது. இதில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா, ஊற்றி வச்சுருக்கக்கூடிய தண்ணீர் நல்லா ஃபுல்லாக செட் ஆகி அந்த ஐஸ் க்யூப்ஸ் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் இப்படி ஒரு டர்ன் பண்ணால் போதும். இந்த கீழே இருக்கக்கூடிய ட்ரேயில் உங்களுக்கு எல்லா ஐஸ் க்யூப்ஸும் இதில் கிடச்சிரும். நார்மலாக இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் நம்ம எடுக்கிற மாதிரி கஷ்டப்பட வேண்டியதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களுக்கு வாட்டர் ஊற்றி அந்த ஐஸ் க்யூப்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்றத காமிக்கிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அடுத்தது இந்த குயிக் ஃப்ரீஸ் இந்த இடம். இதுக்கு நம்ம நிறைய இப்போ நான்வெஜ் ஐட்டம்ஸ் நிறைய எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம் அப்படின்னா அதை ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இது இருக்கும். எறா, மீன் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதில் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த டோரில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளக்ஸி பின் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேணான்னா நம்ம அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது மேலே போய் ஃபிக்ஸ் ஆகிடுது. அடுத்து இந்த இடத்துல ஒரு ஃப்ரோசன் ஃபுட்ஸ் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் இந்த ட்ரேயில் நம்ம வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி அந்த மாதிரி ஃப்ரீத் இந்த மாதிரி எல்லாமே நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீசர் வைக்கக்கூடிய இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக நம்ம மிடில் பார்ட்டுக்கு வந்துடலாம். சென்டரில் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நடுவில் மட்டும் உங்களுக்கு
லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு நடுவில் லைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 3 ட்ரே வருது. இந்த 3 ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து கிட்ட இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மிடில் பார்ட்டு தான் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக இந்த டெலி ஜோன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பால், அதுக்கப்புறம் தயிர், இந்த மாதிரி சீஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கக்கூடிய இந்த இடம். ஸோ ஜஸ்ட் வந்து இந்த ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு நான். ஸோ இது லைட்டாக வந்து நீங்கள் புல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து ஒரு சின்ன ட்ரே உங்களுக்கு அந்த மாதிரி வருது. ஸோ இதில் நமக்கு தேவையான சீஸ் ஐட்டம்ஸ், பால் பொருட்கள்லாம் இங்கே வச்சுக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த பட்டன் இதில் வந்து உங்களுக்கு லோ, மீடியம், ஹை அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு எது வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம சம்மர் சீசனுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கூலிங் எஃபெக்ட் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு பட்டன் லோ, ஹை, மீடியம், அதுக்கப்புறம் ஆஃப் 4மே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எதாவது வெளியூர் போனோம் அப்படின்னா நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கூட போகலாம். ஸோ அடுத்ததாக இந்த 3 ட்ரேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய எல்லா பொருளுக்குமே உங்களுக்கு அழகாக வந்து கூலிங் எஃபெக்ட் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கேயுமே வந்து நம்ம எல்லா பொருளையும் வச்சுக்கலாம். எல்லா திங்ஸும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து டோரில் பார்க்குறோம் அப்படின்னா இந்த எக் வைக்கிற ட்ரே நார்மலாக வந்து 6 இருக்கும். இதில் வந்து 8 கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஸி ரேக் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே 2 ரேக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஏதாவது சாக்லேட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது திங்ஸை வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேயுமே வந்து ஒரு ஃப்ளக்ஸி பின் கொடுத்துருக்காங்க. இதுவும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஏதாவது டேப்லெட்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில்ஸ் அந்த மாதிரி எசன்ஸ் அது மாதிரிலாம் வச்சுக்கலாம். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பிக் பாட்டில் ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே பெரிய பெரிய ஜூஸ் பாட்டில்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. பார்க்குறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம 2 பார்ட் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததான் லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது தனியாகவே உங்களுக்கு ஒரு பெரிய பேஸ்கெட் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஃப்ரெஷ் கீப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்லாம் ஆகாது. ஸோ ரொம்ப ஐஸ்லாம் வந்து ஃபார்ம் ஆகி நார்மலாக நம்ம வைக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கும்போது ஒரு கவரில் சுற்றி வைக்கும்போது தண்ணீர்லாம் வந்து சுற்றிக்கிட்டு உங்களுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணீர் ஆகிடும் பாருங்கள். அந்த மாதிரி இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஆகாது. ஸோ இது வந்து நம்ம என்ன பொருள் வைக்கிறோமோ அது மட்டும்தான் வந்து கூலிங்காக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு வந்து ரொம்ப ஐஸாக அந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதில் வேணும்னா நீங்கள் க்ரோசரி ஐட்டம்ஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா ஒரு டெப்த்தாக வந்தது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஃப்ரிட்ஜு. ஸோ நான் வாங்கின இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 26,000 சம்திங்க்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய ரிவ்யூ நான் பார்த்ததில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்ல ரிசல்ட் தான் வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ என்னுடைய பழைய ஃப்ரிட்ஜை வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ என்னுடைய பழைய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா LG 200 லிட்டர். ஸோ இது வந்து சிங்கிள் டோர் தான். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் என்ன வந்து ஃபால்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸோ இதில் வந்து என்னுடைய அந்த டோரோடைய அந்த ரப்பர் பீடிங் இருக்கு இல்லையா, அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றது ஃபிக்ஸ் ஆகாமல் லூஸ் ஆகிடுச்சு அந்த ரப்பர் பீடிங். ஸோ அதை வந்து நிறையா தடவை நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி பார்த்தோம், அது வந்து கிடைக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய கேஸ்லாம் லீக் ஆகி நிறைய ஐஸ் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. நிறையா பொருள்லாம் வைக்கும்போது சீக்கிரமே கெட்டு போயிடுறது, சீக்கிரமே வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடுறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜை வந்து நிறுத்திட்டு அப்பப்போ வந்து நான் வந்து அந்த ஐஸை வந்து ரொம்ப மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஃப்ரிட்ஜை போடுவேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. ஓகே, அப்போ நான் நினச்சது தான் ஸோ இட்ஸ் டைம் டு சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து 10 இயர்ஸாக வந்து எனக்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து சேஞ்ச் பண்ணலான்னு முடிவு பண்ணிவிட்டு நிறையா ரிவ்யூ பார்த்து நான் வந்து ஸோ இந்த ஃப்ரிட்ஜை வாங்கியிருக்கேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்துருக்கலாம் அப்படின்றது தான் மட்டும்தான். மற்றபடி எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வினிகரோட வாட்டர் கலந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே வந்து புது ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இன்ஸ்டால் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 hours வந்து இதை ஆன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ட்ரிபிள் டோர் அப்படின்றதுனால 2 hours ஆன் பண்ணாலே போதுமானது.
ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் ஃப்ரிட்ஜ் டூர் கண்டிப்பாக வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.